Hey guys, welcome to Light Hits channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம அன்பாக்சிங்கை பார்க்கலாம். இந்த இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டரை நீங்க அமேசான்ல இருந்து கூட வாங்கலாம். இல்லைனா டைரக்டா அவங்களோட வெப்சைட்டுக்கே நீங்க சர்ச் பண்ணி அதில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அவங்களே மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு நடத்துறாங்க. ஸோ ஏதாவது ப்ராப்ளம்னா கூட நம்ம அவங்கள்ட்டே ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க அவங்க. நம்ம அவங்க வெப்சைட்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம். ப்ரொஃபஷனல் கொரியர் மூலமாக வந்திருக்குது. கஸ்டமைஸ் பண்ணி சில விஷயங்கள் இந்த இதில் ஆட் பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஏற்கனவே கொடுத்துருக்காங்க 2 மீட்டர்னு சொல்லி. ஏன்னா அவங்க கொடுக்குறது 1 மீட்டர் கேபிள் தான். கஸ்டமைஸ் பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். அடிஷ்னல் மீட்டர் வேணாலும் அந்த கம்பெனியில் சொல்லி நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க எப்படி நம்ம வந்து இது ஃபிக்ஸிங் பண்ணணும் அப்படின்னு. ஸ்டெப் 1, ஸ்டெப் 2, ஸ்டெப் 3 ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம ஃபிக்ஸிங் பண்ணிக்கலாம். இதுக்கு இன்னும் பெரிய ப்ளம்பர் தேவையில்லை, எலக்ட்ரீஷியன் தேவையில்லை. நார்மலாக நம்மளே பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க கொடுக்கறது வாரண்டி. இது வாரண்டி இதை கொடுக்குறாங்க நமக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம கேட்ட மாதிரியே கேபிளோட கொடுக்குறாங்க. ஓகே, மிஷின் வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு டியூபு கொடுத்துருக்காங்க. டியூப் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல் தான், நல்ல கிரேடட் டியூப்பில் தான் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு 1 மீட்டர் அளவு வரும். நல்லா இருக்குது இந்த டியூபு. நல்ல கிரேட் மெட்டீரியல் டியூபு கொடுத்துருக்காங்க. இது கூட என்ன பார்த்தீங்கன்னா கனெக்டர். வாவ், அதுலேயே ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. பைப் கனெக்ட் பண்ணியிருக்கிறதுக்கு பிளாஸ்டிக் கனெக்டர் என்று கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல குவாலிட்டி மெட்டீரியல் மாதிரி தான் தெரியுது. சூப்பராக இருக்குது மெட்டீரியலு. பாருங்க, சூப்பரான மெட்டீரியலாக இருக்காங்க. ஸ்க்ரூ, அது போடக்கூடிய அந்த ஸ்டெட் எல்லாமே இதுலேயே இருக்குது. ஓகே, நம்ம வெளியில் போய் அலைய தேவையில்லை, இதுலேயே நம்ம முடிச்சுக்கலாம். நம்மக்கிட்ட அவங்க கொடுத்தது கேரண்டி கார்டு வந்திருக்குது. நமக்கு கேரண்டி கார்டு, இது பைப்பு, மிஷின் நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதோட ப்ளக் பாயிண்ட்டை பார்க்கலாம். ப்ளக் பாயிண்ட் பார்த்தோன்னா நல்ல கிரேடு 16 ஆம்ஸ் இது கொண்டது. இங்கே உங்களுக்கு தெரியும் பார்த்தா, இங்கே நல்ல ஒரு கிரேடரை கொடுத்துருக்காங்க. லென்த்து பார்த்தீங்கன்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கேட்ட மாதிரியே அவங்க லென்த்து கொடுத்துருக்காங்க. 2 மீட்டருக்கு நல்ல லென்த் இருக்குது. ஸோ ஒயரோட அந்த திக்னஸ் பார்த்தா கூட நல்லா இருக்குது. ஒயரோட திக்னஸ் கூட கிட்டத்தட்ட சூப்பராக இருக்குது. நல்ல கேஜ் ஒயரான போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம வாட்டர் ஹீட்டர் பார்ப்போம். இதுதான் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். தெரியும்னு நினைக்கிறேன், இன்ஸ்டன்ட். ஸோ இது வந்து சர்க்கியூட் பிரேக்கர் எம்சிபி கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல சுவிட்சு 20 ஆம்ஸ் சுவிட்சு ஒன்று இருக்குது. இதுதான் அந்த வாட்டர் ஹீட்டரோட செக்மெண்ட். இது அந்த தெர்மல் சுவிட்ச் ஆஃப். ஓவர் ஹீட் ஆயிடுச்சுன்னா இது வந்து ட்ரிப் ஆயிரும். ட்ரிப் ஆயிடுச்சுன்னா ரெட் கலர் லைட் எரியும். அப்போ அதை மறுபடியும் நம்ம அதை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அமுத்துனா க்ரீன் கலர் லைட் எரிஞ்சு நமக்கு ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் நம்ம அன்பாக்ஸ் பண்ணது. ஓகே, எந்த டேமேஜும் இல்லாமல் நல்லா இருக்குது. ஹேங்கிங்க்கு 2 ஹோல் கொடுத்துருக்காங்க. சுவிட்சும் நல்லா இருக்குது. எம்சிபி சர்க்கியூட்டோடு இருக்குது. சூப்பராக இருக்குது. ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இது நம்ம வாங்கியிருக்கிறது வந்து டாப் வேரியன்ட் இப்போ நமக்கு வந்துருக்குது. இந்த சுவிட்சோட ரீசன் பார்க்குறப்ப, பாத்ரூமில் நம்ம ஃப்ளக் பாயிண்ட் மேலே இருக்கும், சுவிட்சு வெளியில் இருக்கும். நம்ம நல்ல கதவு திறந்துட்டு வந்து ஒரு தடவை ஆன் ஆஃப் பாயிண்ட் இருக்க முடியாது. அப்போ நம்ம எங்கேயே நம்ம ஆன் ஆஃப் கண்ட்ரோல் நம்ம பண்ணிக்கலாம். எம்சிபி பிரேக்கர் இந்த இது கொடுத்துருக்காங்கன்னா, சப்போஸ் இது ஏதாச்சும் பவர் ஃப்ளக்சுவேஷனோ இல்லை ஏதாச்சும் ஓவர் கரண்ட் வந்து இங்கேயே ட்ரிப் ஆயிரும். ஸோ நம்ம சுவிட்சு பாக்ஸுக்கு வந்து டைரெக்டாக போகாது. ஸோ எல்லாமே இங்கேயே முடிஞ்சிடும். ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனோட சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஸோ நம்ம சேஃபாக இதை யூஸ் பண்ணலாம், ஷாக் அடிக்காது. இது மெட்டீரியல் கூட பார்க்குறப்ப ஃபுட் கிரேட் மெட்டீரியல் ஏபிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு திக்கான ஹார்ட் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது, டேமேஜ் எதுவுமே இல்லை, நல்ல ஒரு கலர் கூட கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம எப்படி இதை நம்ம ஃபிட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.